ஹலோ டியர்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் வாய்ஸ் ஆஃப் வினோதினி. தாய்லாந்து ட்ராமா பார்த்துட்டு இருக்கோம். கண்டினியூ பார்க்குறதுக்கு முன்னாடி கடைசி இதோட விட்டுருந்தோன்னா பேர்டாக மாறுற நேரம் வந்துருச்சு, உடம்பெல்லாம் உங்களுக்கு வலிக்குது. இதுக்கு மேலே கிரேஸ் மில்லர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்க போனால் அவங்க முன்னாடியே பேர்டாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. தடுக்கி விழுறப்போ ஜேட் தாங்கி பிடிக்கிறான். பின்னாடி வந்த ஹீரோக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கண்டினியூவாக பார்த்துலாம். ஏற்கனவே ஹீரோயின் 5 மணிக்கு மேலே ஒர்க் பண்ண மாட்டேன், பேச மாட்டேன், கால் அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஜேடுக்கும் இவளுக்கும் ஏதோ ஒரு லவ் அஃபேர் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இப்போ ஜேட் கரெக்டாக வந்து ஹீரோயினை கேட்ச் பண்ணதும் பயமாக போயிடுது. அட் த சேம் டைம் கோபம், ஜெலசி எல்லாம் சேர்ந்து வேற வந்துடுது. நீ ஓகே தானே அப்படின்னு ஜேடும் ஹீரோயினும் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஓரன் நம்ம ஹீரோ டீ கிட்ட இந்த மாதிரி எங்கள் ஆண்டி வந்து வெளியே சாப்பிட்றதுக்காக போகிறாங்க, அதுக்கு முன்னாடி நீ அவங்கள பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்க ஓரன் ஆண்டின்னு சொல்கிறது கிரேஸ் மில்லரை தான். ஹீரோக்கு ஹீரோயின் மேலே கொஞ்சம் கூட அக்கறை வரலை. அதை ஜேடு இருக்காங்களா அப்படிங்கிற கோபத்தில் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஜேடு கேட்குறான், நான் ட்ராப் பண்ணிட்டுமாங்கிறதுக்கு இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நானே எப்படியோ பார்த்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்ஸி பிடிச்சிட்டு கிளம்பிடுறாங்க. ஜேடுக்கும் ஒன்றுமே புரியல, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடுற அப்படின்ட்டு தான் இருக்குது. டாக்ஸியில் போகிறப்ப டைம் மீறி போயிட்டே இருக்குது. ஏன்னா 5 மணிலேருந்தே உங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சன்செட் ஆகிடும் இல்லையா. டாக்ஸி டிரைவர் கிட்ட சீக்கிரம் போ, நீ அந்த பக்கம் போகாத, இந்த யூட்டர்னில் கார்னரில் நிறுத்து அப்படிங்கிறாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியல. சரி மேம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்குள்ள டாக்ஸிக்குள்ளேயே ஹீரோயின் பேர்டாக மாறிடுறாங்க. அவங்க பேர்டாக மாறினாங்க அப்படிங்கிறத அந்த டாக்ஸி டிரைவர் பார்க்கறது இல்லை. அவங்க அப்படியே வெளிச்சமாக மறைஞ்சு போன மாதிரி தான் அவனுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க முன்னாடி இருக்கிற மிரர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வெளிச்சத்தை மட்டும் தான் அவன் பார்க்குறான். என்னடா பின்னாடி உட்காந்து இந்த லேடியை காணுமே அப்படின்னு அவன் இறங்கி வந்து கார் கதவை திறக்கிறப்போ பேர்டாக இருக்கிற நம்ம ஹீரோயின் பறந்து போயிடுறாங்க. அவங்க ட்ரெஸ் மட்டும் தானே கிடக்கும். அச்சோ இது பொண்ணே இல்லை பேய் அப்படின்ட்டு அவன் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து போயிடுறான் கார் எடுத்துகிட்டு. இந்த பக்கம் ஹீரோ வந்து ஹீரோயின் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நாங்கள் 2 பேரும் கோ பிரசிடென்ட்ஸ், ஸோ அவளோட இடத்துலேருந்து நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓனோட அம்மா அப்பாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. கிரேஸ் மில்லரையும் கூப்பிடுங்க, நானும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுடுறேன் அப்படிங்கிறதுக்கு ஓனோட அப்பாக்குன்னா அப்படி எரிமலை மாதிரி வெடிக்கிறாரு. இப்படியே தான் என் பொண்ணுக்கு அந்த வாக் ஷோவில் பண்ணா, அவ்வளோ கற்றுனா என் பொண்ணு அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா, என் குடும்பத்தை இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணுறதே அவளுக்கு வேலையாக போச்சு, அப்படியே மன்னிப்பு கேட்குறதா இருந்தாலும் அவள் தானே வரணுங்கிறாங்க. ஓரன் அப்போ ஹீரோயின்கிட்ட சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லைப்பா அவங்களுக்கு பேர்ட்னா அலர்ஜி, பிடிக்காது, பயம் வேற, அது தெரியாமல் நான் வேற கேஜை பக்கத்தில் கொண்டு போயிட்டேன் அப்படிங்கிறப்போ நீ நல்ல பொண்ணுமா, உனக்கு நல்ல மனசு, நீ அப்படி தான் பேசுவேன், உன் மேலே இருக்கிற தப்பை ஒத்துக்குவேன், பட் இருந்தாலும் அப்படியே கத்துறது. சரி அதை விடு. இப்போ கிரேஸ் மில்லர் மேலே அந்த ஸ்டேஜோட அந்த கவர் விழுந்ததே அவள் பண்ண தப்பால தான். கொஞ்சமாவது அதை பற்றி ஃபீல் பண்ணி சாரிங்கிற வார்த்தை வாயிலிருந்து வந்துதா. சாரி கேட்கணுன்னா அவள் தான் வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான சில ஈவெண்ட்ஸுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு கிரேஸ் மில்லர் வந்ததுக்கான காரணமே நானும் அவளும் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால தான், அந்த மரியாதைக்காக தான் வந்திருக்கா. இப்படி இங்கே அவளுக்கு நடந்த அவமரியாதையை நினச்சி நான் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஈவன் ஹீரோயினே வந்து மன்னிப்பு கேட்டாலும் அவள் மன்னிப்பாளான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அங்கே கிரேஸ் மில்லரும் வந்து ரெடி ஆகிட்டு கீழே வராங்க, எல்லாரும் டின்னருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஹீரோ வந்தது, மன்னிப்பு கேட்டது எல்லாத்தையுமே ஹீரோயின் பறவை வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. கிரேஸ் மில்லர் வந்ததும் நம்ம ஹீரோவும் மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறதுக்கு நீ எதுக்குப்பா மன்னிப்பு கேட்கணும், உனக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், தப்பு பண்ணவங்க தான் மனசார மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லாதப்போ உன்னோட மன்னிப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் இருந்துட்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அது பியோர் ஆக்சிடென்ட், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு கத்துறாங்க. இது ஹெவன்லேருந்து பார்த்துட்டு இருக்க அம்மாவுக்கும் அதே டவுட் தான். கார்டியன் ஏஞ்சல் கிட்ட கேட்குறாங்க, இதில் அவன் மேலே தப்பு இல்லையே, அவள் தடுக்கி விழுக போய் சப்போர்ட்டுக்கு ஏதோ ஒயரை பிடிக்க போய் தான் நடந்தது அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுது, நாம் செய்யாத தப்புக்கு நம்ம மேலே பழி போடுறாங்க அப்படின்னா பெனிஃபிட்டும் நம்மளுக்கு ஜாஸ்தியாகும், பொறுமையாக இருந்து வேடிக்கை பாருங்கிறாங்க கார்டியன் ஏஞ்சல். ஹீரோ அப்படியே பல குழப்பத்தில் என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வர்றப்போ ஹீரோ டீயோட அம்மாவும் அப்பாவும் வந்து ட்ரிப்புக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக கிளம்புற சமயம் ஹீரோ வந்து பேசிகிட்டு இருக்கப்போ கரெக்டாக ஓரன் கிட்டேருந்து கால் வருது. 1 நிமிஷம் அம்மா அப்பான்னு சொல்லிட்டு அவர் அந்த கால் அட்டன் பண்ணுறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஆன்டி கிரேஸ் கிட்ட பேசினேன், அவங்க நாளைக்கு எதோ வெளியே போகிறாங்களாம்மா, அவங்க கூட தான் நானும் போட்டிங்க்கு போகிறேன், நீ வேணா அங்கே ஹீரோயினை கூப்பிட்டு வாயே, பட் அவங்க எந்த டைமிங்க்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, என்னால் இவ்வளோதான் பண்ண முடிஞ்சது, சாரி அப்படிங்கிறதுக்கு. சச்சோ நீ அவ்வளோலாம் ஃபீல் பண்ணாத ஓரன், ரொம்ப தேங்க்ஸ், அட்லீஸ்ட் நீ இதாவது சொன்னியே, இல்லைனா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் குழம்பிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரன் கிட்ட பேசிட்டு காலை கட் பண்ணிவிட அம்மா இருந்துட்டு ஓரன் கிட்ட தானே பேசுகிறேன், நாங்கள் ட்ரிப்பை முடிச்சுட்டு வர்றப்போ உன் கல்யாண ஏற்பாடு நாங்கள் பண்ணுறதுல பிஸியாக இருக்கணும், புரிஞ்சுதா, சும்மா இப்படி சிங்கிளாக சுற்றிட்டு இருக்காதடா அப்படின்னு போகிற போக்கில் அந்த கேட் இருக்கும் இல்லையா, அந்த கேட்டுக்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, இதை பாரு என் பையனை தொந்தரவு பண்ணிடாத, ரொம்ப சேஃபாக ஜாக்கிரதையாரு, அப்புறம் அந்த குட்டியாக ஒரு பேர்டு வரும்ல அதை கடிக்கணும் சாப்பிடணும் நல்லா யோசிச்சிடாத அப்படிங்கிறாங்க. ஆமாம் நானும் திங்க போகிறேன், அந்த பறவை வந்தால் அதை தூக்கிட்டு உங்கள் பையன் பாட்டுக்கு ரூம்குள்ளே போயிடுறேன், என்ன உள்ளேயே விடுறதில்ல, இதில் நான் தின்னுட்டா மட்டும் நீங்களாம் எனக்கு அட்வைஸே பண்ணக்கூடாது, 7 கழுத வயசாச்சு, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க உங்களால் முடியல, அவன் புலம்பிட்டு தள்ளிட்டு இருக்கான் நைட், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, சரி ட்ரிப்பு போகிறீங்கல்ல, வர்றப்ப நல்லா சால்மன் மீனாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது.
அவங்களுக்கெல்லாம் இது பேசுறது கேட்காதுங்கிற தைரியம் இந்த கேட்டுக்கு. இந்த பக்கம் ஹீரோயின் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரே சங்கட்டமாக இருக்குது. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் தப்பே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ச்சி அமுலட்டை போய் பார்த்தா கோல்டு அவங்க கண்ணு முன்னுக்கவே கொஞ்சம் குறையுது. பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. ஏய் சூனியக்காரி, நான் என்ன பண்ணேன், நான் ஒரு தப்பும் பண்ணல, கிட்டத்தட்ட நான் தான் விக்டிம், நீ என்ன தண்டிச்சிட்டு இருக்கேன், நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இந்த கோல்டு குறையுதுன்னு சொல்லி கத்த கார்டியன் ஏஞ்சல் அங்கே வந்துடுறாங்க. எப்போவுமே ஹீரோயின் ஃப்ரீஸ் பண்ணுறதா பேசுவாங்க, இல்லைன்னா ஹீரோயின் பேச விட மாட்டாங்க இல்லையா. ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறியா, நீ பண்ணதெல்லாம் தப்பு தான், இப்போ தான் நீ விக்டிம் இடத்துல இருக்க, பட் உன்னால் பல பேர் விக்டிம் ஆயிருக்காங்க. கிரேஸ் மில்லர் உனக்கு பண்ண விஷயத்தில் வேணால் நீ பாதிக்கப்பட்டிருந்துருக்கலாம், ஆனால் கிரேஸ் மில்லர் மாதிரி நீ எவ்வளோ பேரை பாதிப்புக்குள்ளாகி இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரு, நீ பண்ணது எல்லாத்தையும் படம் போட்டு காட்டுறேன்னு காட்டுறாங்க. அது என்னது, தரையில் பேசுனதெல்லாம் திரையில் வருது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயின் லலைத்து பியூட்டியாக இருந்தப்போ இந்த சாபமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ அரகண்ட்டாக அடுத்தவங்ககிட்ட எல்லாம் பேசியிருப்பாங்க, அடுத்தவங்கள துச்சமாக நினச்சிருப்பாங்க இல்லையா. நினச்ச மாத்திரத்துக்கு எல்லாரும் ஃபயர் பண்ணியிருப்பாங்க. அவங்க பேசினதெல்லாம் அப்படியே போட்டு காட்டுறப்போ இதெல்லாம் நாம் தான் பேசினோமா, நாம் பேசினது இப்படி வீடியோவாக போட்டு பார்த்தா நம்மளுக்கே கேவலமாக தான் இருக்கும் போல இருக்குது. நம்ம எப்பப்போ நடந்த சம்பவத்தெல்லாம் கரெக்டாக போட்டு காமிக்கிறீங்களே, உட்காந்து எடிட்டிங் பண்ணீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மைண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க பண்ண எல்லாத்தையும் காமிச்சதுக்கு அப்புறமாக இப்போ என்ன சொல்கிறேன்னு கார்டியன் ஏஞ்சல் கேட்குறதுக்கு உண்மைதான், அந்த கிரேஸ் மில்லர் மாதிரி தான் நானும் நடந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கிட்டே, அது ரொம்ப நல்லது, சீக்கிரமாக நல்லது பண்ணு, நம்ம மனசார உணர்றோம் பார்த்தியா, அதுவே நம்ம செஞ்ச தப்புக்கு பாதி மன்னிப்பு மாதிரி மிச்சத்தை தேடிக்கோ அப்படிங்கிறாங்க. இன்னத்த நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் உனக்கு ஒரே மாதம் தான் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்டியன் ஏஞ்சல் போயிடுறாங்க. இந்த ஒரு மாதத்தில் நான் அதிகமாக நேசிக்கிற பையனை போய் எங்கே கண்டுபிடிக்கிறது இவங்க கத்துறதுக்குள்ளே போயிடுறாங்க. நான் இன்னும் பேசி முடிக்கல, அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்களே அப்படின்னாலும் கார்டியன் ஏஞ்சல் மாதிரி வரவா போகிறாங்க. அவங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் தானே வருவாங்க. என்னது இது, போகிற போக்கில் இன்றைக்கி ஒரு நாள் முடிஞ்சிச்சுன்னா ஒரு மாதம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க, அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு வந்து பார்த்தா கரெக்ட், இன்னும் ஒரே மாதம் தான் ஹீரோயினுக்கு டைம் இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த அமுலட் ஃபுல்லாக கோல்டாக இருக்கணும். தன் உயிரை விட அதிகமாக நேசிக்கிற ஒரு பர்சன் கிட்டேருந்து இவங்க கிஸ்ஸை வாங்கி ஆகணும். இப்படி ஹீரோயின் நினைக்கிறப்போ, அதாவது என் உயிரை விட அதிகமாக நேசிக்கிற ஒரு பர்சன் கிட்டேருந்து எனக்கு கிஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, இப்போன்னு இல்லை எப்போல்லாம் அந்த தாட் வருதோ அப்போ ஹீரோயினுக்கு ஹீரோ ஞாபகம் தான் வருது. உடனே அங்கேருந்து பறந்து ஹீரோ பார்க்க வராங்க. பாவம், நைட் ஃபுல்லாக உட்காந்து கம்பெனிக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்ல, என்னால் புரிஞ்சிக்க முடியுது, பட் நான் செய்கிற தப்புக்கு எப்படி மன்னிப்பு கேட்குறது அப்படின்னு இவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அது ஹீரோட காதுக்கு கத்துற மாதிரி தானே கேட்கும், அதாவது அந்த லோபல் சவுண்டு கொடுக்குற மாதிரி தானே கேட்கும். அவர் வந்துட்டியா பியூட்டி அப்படின்னு சொல்லி கையில் எடுத்துக்கிறாங்க. அந்த கேட்டை பார்த்து, டேய் நீ இந்த ரூமுக்குள்ளே வரவே கூடாதுங்கிறாங்க. அதை தெரியுமே, ஒரு பொம்பளை புள்ள பறவையாக இருந்தாலும் விட்டு வச்சிடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு பேசிட்டு போயிடுது. அந்த ஈவெண்ட்டில் எடுத்து வீடியோஸ் கிளிப்ஸ் எல்லாம் ஹீரோ போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதை பேடாக இருக்கிற ஹீரோயினும் பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிட்டு, நம்ம கம்பெனிக்கு என்னால் தானே பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு முகமெல்லாம் அப்படியே சோகமாக மாறிடுது. சடார்னு கவனிக்கிற ஹீரோ, ஒரு பறவையால் அழக்கூட முடியுமா, இந்த மாதிரி முகம் சோகமாக கூட மாறுமா, அப்படி மாறினாலும் அது எப்படி என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து வச்சு பார்க்குறாங்க. அது என்னமோ தெரியலட்டி, நான் பேர்டாக இருக்கிறப்போ நீ ரொம்ப நைஸாக என்கிட்ட நடந்துக்கிற, ரொம்ப சாஃப்டாக நடந்துக்கிற, அன்பாக நடந்துக்கிற, என்னை பத்திரமா பார்த்துக்கிற, இவ்வளோ கரிசனமும் பாசமும் நான் ஹியூமனாக இருக்கிறப்போ இருக்கிறது இல்லை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பேச, ஏய் பியூட்டி நீ அழறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு அதுவும் ஃபீல் ஆகுது. அப்படியே தோளில் சாய்ச்சிக்கிறாங்க. என்னால் முடியல, நீயும் நான் நம்ப மாட்டேன்றல அப்படின்னு சொல்லிட்டு அழாத பியூட்டின்னு இவர் ஆறுதல் படுத்துகிறாங்க. இவர் பேர்டாதான் நினைக்கிறாங்க, பட் அது ஹீரோயினுக்கு அப்படி ஃபீல் ஆகிடுது. எப்போவுமே இருக்கிற மாதிரி ஹீரோ கூட படுத்து தூங்கி போயிடுறாங்க. பட் நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு ஹீரோ லேட்டாக தான் தூங்கியிருப்பாங்களா, லேப்டாப் கூட முன்னாடியே இருக்கும். ஹீரோயின் சன்ரைஸ் ஆகிறதுக்குள்ளே எழுந்திரிச்சிடணும், அப்போ தான் அவங்க அங்கேருந்து கிளம்பி போக முடியும். எழுந்து பார்த்துட்டு, நீ சரியாக கூட தூங்கலை, நிம்மதியாக தூங்கு, நம்ம ஆஃபீஸில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பறந்து போகிறாங்க. வெளியே இருக்கிற கேட்டு, ஏம்மா பியூட்டி நீ பாட்டுக்கு வர்ற போகிற, இங்கே ஒருத்தர் நான் இருக்கிறேங்கிறதே மதிக்க மாட்டேங்கிற, இந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு நான் தாம்மா பெட்டு, உனக்கு சீனியர் அப்படின்ட்டு இது பாட்டுக்கு பேசுது. ஹீரோயின் என்னைக்கு இதை 10 பைசாக்கு மதிச்சாங்க. இந்த பக்கம் பாயலோட வீட்டில் காலங்காத்தால் குளிக்காமல் கொள்ளாமல் கையில் காஃபி கப்போட ஈகராக எதுக்கோ பாயல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்பாவும் கேட்குறாங்க, என்னம்மா இது 10 மணிக்கு மேலே ஆக போகுது, குளிச்சு கிளம்பி ஆஃபீஸ்க்கு போலியாங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, ஒரு முக்கியமான நியூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறப்ப தான் நியூஸ், அதாவது ஹெட்லைன் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் கனாபவன் கம்பெனியோட பிரசிடென்ட் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வர. அதை பார்க்குற பாயலுக்குன்னா பயங்கர குஷி. ஆனால் ஒன்று டேடி, நான் இவளை என்னென்னமோ பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் இவளே இவளுக்கு பண்ணிக்குவா போல இருக்கு, நானாவது எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை பார்க்குற சித்தப்பா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பக்கம் இதே நியூஸை ஓரனோட அம்மா அப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்திய ஓரன், இதுதான் கர்மா அப்படிங்கிறது. அன்றைக்கி உன்னை போட்டு என்ன திட்டுனா நீ பண்ண ஒரு சின்ன தப்புக்கு இன்றைக்கி பாரு ஆண்டவளுக்கு திருப்பி கொடுத்துட்டான் அப்படிங்கிறப்போ பாவம்ப்பா பியூட்டி, அவளை நினச்சா கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. அது உன் நல்ல மனசுமா அப்படின்னு சொல்ல,
இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் இந்த நியூஸை பார்த்துட்டாங்க. ரிப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி என்ன தைரியம் இருந்தால் என்னோட கிளிப்பிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஆதாயம் தேடி இருப்பீங்க, உங்கள் மேலே கேஸ் போட போகிறேன் அப்படிங்கிறப்போ ஹீரோவும் இதெல்லாம் பார்த்துருப்பார் போல இருக்குது. உடனே வீட்டுக்கு வராங்க. நீ யாரைக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அவங்களுக்கு இதுதான் ஒர்க்கு, அவங்களுக்கு நீயே கண்டென்ட்டை தூக்கி கொடுத்துட்டு ஏன் போட்டேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? நீ பண்ண அந்த வீடியோ மட்டும் தான் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ போய் கிரேஸ் மில்லர் கிட்ட சாரி கேட்க ரெடியாக இருக்கியா? நானும் கூட வரவா 2 பேரும் போகலாம் அப்படிங்கிறதுக்கு நெவர், என்னால் முடியவே முடியாது, அது ஆக்சிடென்ட், அதுக்காக நான் சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ சரி, இதுக்கப்புறம் கம்பெனி பக்கமும் வந்துடாது அப்படிங்கிறப்போ நம்ம ஹீரோயின் அப்படியே ஆன்டி சூ பார்க்குறாங்க. ஆன்டி சூவும் அந்த கண்ணாலே ஏதோ சொல்கிறாங்க, ஓகே நான் வரேன், ஆனால் இப்போ யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குற மைண்டில் நான் இல்லை, அந்த மூடும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னதே பெருசு, அப்புறமா வந்து பேசிக்கலான்னு ஹீரோ வந்துடுறாங்க. ஹீரோயின் தனியாக போய் உட்காந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. தப்பே பண்ணாமல் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு பின்னாடியே இந்த சூப்பர்வைசர் ஆன்டி சூ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, சில விஷயங்கள் இல்லை பல விஷயங்களில் நம்ம மேலே தப்பே இல்லைனாலும் அந்த இடத்துல நம்ம அமைதியாகவும் தன்மையாகவும் போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஒரு முறை நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு சாமியார் இருந்தார். அவர் எனக்கு சில அட்வைஸ் சொன்னார், அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என் கணவர் என்னை விட்டுட்டு ஒரு சின்ன வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாரு. அவங்க மேலே எனக்கு பயங்கர கோவம் வந்தது. அந்த கோபத்தை வந்து நான் எப்பாவது வெளிக்காட்டணும்னு நினைக்கிறப்போ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். அப்போ தான் சாமியார் என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், நீ யாரை வெறுக்கிறியோ அவங்கள உன்னால் நேரில் பார்த்து மன்னிக்க முடியல அப்படின்னாலும் உன் மனசுக்குள்ளே மன்னிச்சு மறந்துடு. அப்படி நீ கொடுக்குற மன்னிப்பே அவங்களுக்கு பயங்கரமான கர்மாவாக மாறி உனக்கு அவங்க இழைத்த தீமைக்கான பதிலடி அந்த கர்மா அதுக்கு திருப்பி கொடுத்துரும். அதை விட்டுட்டு வஞ்சத்தை கோபத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. கண்டிப்பாக அவங்கள நேரில் கூப்பிட்டு உங்களை நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்கிற மனசு யாருக்கும் வராது. ஆனால் உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு போ, உன் மனசுலேருந்து அவங்கள அழிச்சிடு, மன்னிச்சு மறந்து அழிச்சிடுன்னு சொன்னாங்க. நீங்கள் வேணால் அதை ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படிங்கிறதுக்கு ஹீரோயினுக்கு இது கொஞ்சம் ஓகேன்னு தோணுது. அந்த எண்ட் ஆஃப் த டே அந்த கம்பெனி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் இந்த கம்பெனி தான் அப்பா தான் அந்த கம்பெனியோட ஃபவுண்டர், அதுக்காகவும் அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்காகவும் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் கிரேஸ் மில்லர் ஓர்னோட ஃபேமிலி கூட ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒவ்வொரு டைம் தாய்லாந்து வர்றப்போ நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன் ஓர்னோட அப்பாவை பார்த்து கேட்குறதுக்கு. இதெல்லாம் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன அப்படின்னு அவங்க அங்கேருந்து கிளம்புறப்போ ஜேட் பார்க்க வந்திருக்கான். ஜேட் பார்க்க வந்தது ஓர்னுக்கு பிடிக்கல. ஜேட் வந்ததுமே சரி நாங்கள் போகிறோம், இது உன் வீடு மாதிரி நினச்சிக்கோ ஜேட், கிரேஸ் மில்லர் கிட்ட என்ன பேசணுமோ பேசு அப்படின்னு சொல்லிட்டு போக அப்படியே ஓரனுக்கு ஒருவேளை இவன் தனாபவனை பீட் பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அதுக்கேற்ற மாதிரி ஜேடு கிரேஸ் கிட்ட நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. அவனும் சில ப்ரெசன்டேஷன்லாம் காட்டுறான். இந்த பக்கம் கம்பெனிக்கு வந்து ரூமில் உட்காந்துட்டு இருக்க ஹீரோவுக்கு ஹீரோயின் சொன்னதே தான் மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஆக்சிடென்ட்னு சொல்கிறா, மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்கிறா, ஒருவேளை அவள் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட்டில் எடுத்த வீடியோஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு பார்க்குறாங்க. ஹீரோயின் கால் தடுக்கி விழ போய் அங்கே இருக்கிற மைக்கு ஒயர்ஸ் எல்லாத்தையும் ஒரு சப்போர்ட்டுக்கு பிடிக்க போய் தான் பின்னாடி இருக்கிற போர்டு விழுந்திருக்குங்கிறது தெரிய வருது. ஸோ இது பியூர் ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென் ட்ரைவில் இந்த கிளிப்பிங்ஸை காப்பி பண்ணிக்கிறாங்களா. இந்த பக்கம் ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கூட சொல்லாமல் கிரேஸ் மில்லரை பார்த்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆன்டி சூவோட பொண்ணு தானே இப்போ இவங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரி, அவங்களோட மட்டும் வந்திருக்காங்க. பட் நம்ம ஹீரோயினை விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. கிரேஸ் மில்லரோட பர்சனல் செக்ரட்டரி வந்து உங்கள் நேம் தானே லலித், உங்களை வந்து மேடம் பிளாக் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க, உங்கள் நேம் வச்சுருக்க வேறு யார் வந்தால் கூட விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்குறாங்க. முடியறதே இல்லை. கடைசியில் ஜேடு கூட பேசிட்டு வெளியே வர்றா அந்த கிரேஸ் மில்லர். அப்போ ஜேடும் பார்க்குறான். கிரேஸ் மில்லர் வந்தோன்னே இவளை தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டு கசால்ட்ரா போடுறான். செக்யூரிட்டி கார்டெல்லாம் நம்ம ஹீரோயினை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஜேட் சொல்கிறான், சும்மா நார்மலாக அவங்கள வந்து ட்ரீட் பண்ணாதீங்க, உங்கள் தனாபாவனோட கோ பிரசிடென்ட், ஏன் இப்படி தரைக்குறைவாக நடத்துறீங்க அப்படிங்கிறதுக்கு இதை நான் பார்த்துக்கிறேன் ஜேட், உன்னோட ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னா நீ போ, நான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ ஜேடும் அங்கேருந்து வந்துடுறான். அவங்க மேலே அவங்க ரூமுக்கு போனதுக்கப்புறமாவும் பின்னாடியே ஹீரோயின் வந்து பயங்கரமாக மன்னிப்பு கேட்குறாங்க. கடைசியில் வெளியே வந்தவன் என்ன சொல்லு அப்படிங்கிறதுக்கு இதை பாருங்கள், நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க ரெடியாக இருக்கேன், பேசலாம் இல்லை இங்கேயே மன்னிப்பு கேட்கனாலும் ஓகே அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நான் உன்னை மன்னிக்கிற மூடில் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக ஹீரோ வந்து கூப்பிட்டதுக்கு ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இன்றைக்கி நான் யார்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்குற மூடில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது அப்படியே கிரேஸ் மில்லர் இன்றைக்கி யாரையும் நான் மன்னிக்கிற மூடில் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது கேட்குற ஹீரோயினுக்கு கடுப்பாக தான் இருக்குது. சரி அட்லீஸ்ட் நீங்கள் என்னோட அப்பாலஜிஸை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, என்னைக்குன்னு சொல்லுங்கள், நானே வரேன், உங்களை வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அதையும் இப்போ சொல்கிற மூடு இல்லை அப்படின்னதும் அப்படியே ஹீரோயின் இறங்கி வர்றா. மனசுக்குள்ளேயே நான் மன்னிச்சிட்டேன், உன்னை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரா. கீழே வந்து அப்படியே படுத்துடுறான். அவங்க மேலே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்னோட செக்ரட்டரியை கூப்பிட்டு என் மேலே வெயிட்டை வை, அவங்க எந்த அளவுக்கு நான் அவங்கக்கிட்ட அப்பாலஜிஸ் கேட்குறதுல சீரியஸாக இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. இதெல்லாம் அசால்ட்டாக தான் பார்த்துட்டு இருக்கா. கடைசியில் மனசரங்கினவ மாதிரி நீ வேணா நாளைக்கு வாயேன், அப்போ எனக்கு உன்னை மன்னிக்கிற மூடு இருக்கலாம் அப்படின்னு சொல்ல இவங்க இது சொன்னதே பெருசுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க செக்ரட்டரியும் கிளம்புறாங்க. ஆக்சுவலி அவங்க காலையில் வந்து அவங்க சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்துட்டு இருந்திருப்பாங்க. இவங்க 2 பேரும் கரெக்டாக வெளியே வரப்போ ஹீரோவும் ஓரனும் வராங்க.
ஏன்னா ஹீரோ போய் ஓரனை மீட் பண்ணி அந்த பென்ட்ரைவை கொடுத்து நீ எப்படியாவது கிரேஸ் மில்லர் கிட்ட இந்த பென்ட்ரைவை காமிச்சு பேசுன்னு சொல்லியிருப்பாங்களா. இவங்க 4 பேர் இங்கே மீட் பண்ணிக்க உடனே மோரன் இருந்துட்டு நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் ஆன்டி கிரேஸை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துருவா. என்ன ஏதுங்கிறதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணலை, அது பியூர் ஆக்சிடென்ட், எனக்கு மன்னிப்பு கேட்க இஷ்டம் இல்லை, பட் தனாபவனுக்காகவும் அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்காகவும் மட்டும்தான் நான் இங்கே வந்தேன், நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு நான் என்னதான் விலாவரியாக சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன். ஸோ என்னோடய செக்ரட்டரியை வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன், நீ அதை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோயின் போகிறப்போ ஏய் நிறுத்து, நீ மன்னிப்பு கேட்க வர்ற அப்படின்னா நான் இல்லாமல் நீ மட்டும் ஏன் தனியாக வந்த, சரி நீ மன்னிப்பு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க கிரேஸ் மில்லர் அப்படிங்கிறப்போ நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, அவங்க முன்னாடி முட்டி போட்டு மன்னிப்பு கேட்குறதாம்மா, என்னென்னலாம் கேட்கணுமோ அதெல்லாம் நீ கேட்டுல நான் போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்போ அப்படியே அவங்க தலை சுற்றி தடுமாறி விழுறாங்க. ஹீரோ தாங்கி பிடிச்சிக்க. அப்போ தான் செக்ரட்டரி சொல்கிறாங்க அவங்க காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, காலையிலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் மயங்கி இருக்கிறப்போ ஹீரோ அவங்க எழுப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அப்போ ஓரன் வந்துடுறா. இந்த கோலத்தை பார்த்து அவளுக்கு என்னாச்சு பியூட்டிக்கு அப்படின்னு கேட்க இல்லை எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. சரி உங்கள் 2 பேரையும் ஆன்டி கிரேஸ் பார்க்கணும்னு சொன்னாங்க வாங்க அப்படின்னதும் மயக்கமாவது ஒன்றாவது நான் இப்போவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே போய் கிரேஸ் மில்லரை மீட் பண்ணுறாங்க. பெரிய மனசு பண்ணி எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம், நான் பண்ணது தப்பு தான் மன்னிச்சிருங்க அப்படிங்கிறப்போ அந்த பென்ட்ரைவை தூக்கி போட்டு உன் மன்னிப்பை அக்செப்ட் பண்ணிக்க எனக்கு பிடிக்கல, அன்றைக்கி நடந்தது பியூர் ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிறத இந்த வீடியோ கிளிப்ஸ் மூலமாக எனக்கு ஓரன் சொல்லி புரிய வச்சுட்டா, பட் இருந்தாலும் அன்றைக்கி நடந்ததுக்கெல்லாம் நீ தான் காரணம், மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல இப்போவும் நீ தான் இருக்க, உன் மன்னிப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் திமிராவே தான் பேசுகிறாங்க. ரொம்ப நன்றி ஓரன்னு ஹீரோயின் சொல்கிறதுக்கு இல்லை ஹீரோ தான் என்கிட்ட இந்த பென்ட்ரைவை கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. நல்ல வேலை கடைசியில் நம்ம ட்ரஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த மன்னிப்பு கேட்குற படலமெல்லாம் முடிச்சிடலாம். அடுத்தது கம்பெனி பற்றி பேசலாம். தாய்லாண்ட்லேயே தனபவன் கம்பெனி தான் நம்பர் 1, பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட பாப்புலர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். டேஸ் மேகசினில் எங்களை பற்றின ஆர்டிக்கல் வந்தால் நல்லாயிருக்கும், ஃபேஷன் வேர்ல்டில் கண்டிப்பாக அது மிகப்பெரிய தாக்கமாக இருக்கும். ஏன்னா அந்த டேஸ் மேகசினில் என்னென்ன ஃபேஷன் டிசைன்ஸை பற்றி எந்த கம்பெனிஸை பற்றி வருதோ அதோட எல்லா க்ரோத்துமே அபரிவிதமாக இருந்திருக்கு. ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் அந்த மேகசினில் வர ஒவ்வொரு ஆர்டிக்கலையும் எல்லோரும் உத்து நோக்குவாங்க. ஸோ ப்ளீஸ் நீங்கள் எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறதுக்கு அதுக்கு மேலே ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க. நீ இருப்பா நீயே சொல்லுன்னு கிரேஸ் மில்லர் கேட்குறதுக்கு நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு சில ஸ்கெட்சஸையும் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ தான் கொண்டு வந்திருப்பாங்க, அதை காட்டுறதுக்கு எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஃப்ரெஷ்ஷான டிசைன்ஸ் வேணும் அப்படிங்கிறப்போ அப்போ நாங்கள் பண்ண ஒர்க்கெல்லாம் ரீஒர்க் பண்ண சொல்கிறீங்களாங்கிறாங்க. அது உங்கள் பிரச்சனை, எனக்கு ஃப்ரெஷ்ஷான டிசைன்ஸ் வேணும். சரிங்க எப்போ எவ்வளோ நாள் டைமுங்கிறப்போ 3 நாளில் 10 ஸ்கெட்சஸ் வேணும், அதுக்கப்புறம் 1 வாரம் தான் டைம் கொடுப்பேன், அந்த 1 வாரத்தில் சாம்பிளை மேக் பண்ணி கேட் வாக்கோட அந்த டிசைன்ஸை நான் பார்க்கணும், அதுக்கப்புறமாக தான் என்னால் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னது 3 நாளில் 10 ஸ்கெட்சஸா, அதுக்கப்புறம் 1 வாரம் தான் டைம் இருக்கும், அதுக்கப்புறம் சாம்பிளை மேக் பண்ணி மாடல்ஸை பிடிச்சி கேட் வாக் ரெடி பண்ணி அப்படிங்கிறப்போ இதெல்லாம் பார்க்குற கிரேஸ் மில்லர் அது உங்கள் பிரச்சனை, இப்போ உங்ககிட்ட நான் என்னென்னலாம் சொன்னேனோ அதையே தான் ஜேட் கார்மெண்ட்ஸோட பிரசிடென்ட்டான ஜேட் கிட்டேயும் சொன்னேன். அவன் ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். உங்கள் 2 பேரும் கம்பேர் பண்ணி பார்த்து யார் பெஸ்ட்டாக இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா எனக்கு என் ரெப்புடேஷன் முக்கியம் இல்லையா. ஒரு தப்பான பர்சனுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணி டான்ஸ் மேகசினில் அவங்களோட ஆர்டிக்கல் வந்தது அப்படின்னா அது எனக்கு தான் மிகப்பெரிய அசிங்கம், அதனால் நான் சொன்னது எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிற சமயத்தில் இவங்க காஃபி கேட்டுருந்துருப்பாங்க. ஸோ கிரேஸ் மில்லருக்கு மட்டும் காஃபி வரும். காஃபி எடுத்து வாயில் வச்சதும் செம சூடாக இருக்கும். இன்னும் இவ்வளோ சூடாக இருக்குது, எனக்கு வாயை வந்து போச்சு, நான் இவ்வளோ டிகிரியில் தான் காஃபி குடிப்பேன்னு தெரியும்ல, அதே டிகிரியோட அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறப்ப தான் ஹீரோயினுக்கு அவங்க லெலத் பியூட்டியாக ஒரு அரகன்ஸாக இருந்தாங்கல்ல, எல்லாருக்கிட்டையும் தான் தான் பெரிய இவ மாதிரி நடந்துட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. சரி நாம என்ன இவ்வளோ கேவலமாவா நடந்துட்டு இருந்தோம், அதை நாம் பண்ணப்போ பெருசாக தெரியல, நம்ம முன்னாடி இன்னொருத்தவங்க யாருக்கோ பண்ணுறப்போ அது பெருசாக தெரியுதுன்னு யோசிக்க இதெல்லாத்தையும் ஹெமலேருந்து பார்த்துட்ருக்கா. அம்மாவுக்கும் கார்டியன் ஏஞ்சலுக்கும் இப்போ தான் உன் பொண்ணு லசனையாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்ருக்கா. நல்லதா போச்சு, அன்னைக்கு நீ உன் பொண்ணு காலை தட்டி விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய படத்தை அவள் கற்றுக்கிறா. கிட்டத்தட்ட உன் பொண்ணு அவளை மிரரில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது கிரேஸ் மில்லரை பார்க்குறப்போ. இந்த மாதிரி எத்தனை பேர் மனசை உன் பொண்ணு காயப்படுத்தியிருப்பா, அது உன் பொண்ணு மனசார உணர ஆரம்பித்து ஃபீல் பண்ணுறா. அதான் அமுலட்டில் கூட கொஞ்சம் கோல்டு ஏறுது அப்படிங்கிறாங்க. நாம் செஞ்ச தப்பை நாமளே கரெக்டாகவும் ஜென்யூனாகவும் ரிலைஸ் பண்ணுறப்போ அதுதான் தப்புக்கான பாதி மன்னிப்பாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா கார்டியன் ஏஞ்சல். அது அமுலட்டில் கொஞ்சம் கூட கோல்டு ஏறுது. இந்த பக்கம் பேசிக்கிட்டே இருந்த ஹீரோயினுக்கு சடார்னு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ தான் டைமை பார்க்குறாங்க, 5 தாண்டி போயிட்டுருக்கு. 10 ஸ்கெட்ச் 3 நாள் அவ்வளோதானே மேடம், வேறு ஏதாவது இருக்கா, தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிருங்க, நான் அவசரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பதட்டமாக எழுந்து வராங்க. என்ன இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட மேனஸே இல்லை அப்படின்னு கிரேஸ் மில்லர் சொல்கிறதுக்கு ஹீரோ அவசார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன் இப்படி ஓடனான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. பட் பாவம் ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு கூட வர முடியல. கிரேஸ் மில்லர் இப்போ தங்கியிருக்கிற இடத்துல இருந்து வர்றதுக்குள்ளேயே அவங்க பேர்டாக மாற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுது. படிக்கட்டுக்கு மறைவாக வந்து பேர்டாக மாறிடுறாங்களா.
இந்த பக்கம் ஹீரோவும் ஓரன்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. 10 ஸ்கெட்சஸ், அதுவும் 3 நாளில் பண்ண முடியுமா? அதுவும் கிரேஸ் மில்லர் ஹீரோயின் தான் அதை பண்ணணும்னு கேட்டிருந்துருப்பாங்க. இதை பெரிய அவார்டெல்லாம் வின் பண்ணியிருக்கேன், டிசைனிங்களுக்கெல்லாம் நான் ஃபாரின் போய் படிச்சிருக்கேன், அப்படி இப்படின்னு பேச பீத்திக்கிட்ட எல்லாம் பண்ணி கூட அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினும் வந்துடுறாங்க. ஓரன் எப்பவுமே நல்ல பொண்ணு, ஹீரோயினை தப்பாலாம் பேச மாட்டா. ஹீரோயின் வந்து ஒரு நல்ல டைப் தான், அவகிட்ட அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, கண்டிப்பாக நல்லா பண்ணுவா அப்படிங்கிறாங்க. ஹீரோவும் அதையே பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த லவ் பேர்ட் வந்துடுது. என்னது இது, இந்த லவ் பேர்ட் நீங்கள் எங்கே இருந்தாலும் தேடி வருது போல இருக்குங்கிறாங்க. ஆமாம், புறா மாதிரியே இதுக்கு அந்த இடத்த கரெக்டாக சென்ஸ் பண்ண தெரியுது. இந்த பேர்டுக்கு நான் பியூட்டின்னு தான் பேர் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பியூட்டியோட அந்த குவாலிட்டி அப்படியே இருக்கும். ஏதாவது தப்பாக பேசிட்டுன்னு வச்சுக்கோ, படப்படன்னு கோவப்பட்டு என் கையவெல்லாம் கடிச்சு வச்சிரும் அப்படின்ட்டு ரொம்ப கொஞ்சம் அந்த பேர்ட் கிட்ட பேச இதை பார்க்குற ஓரனுக்கு சுத்தமாக பிடிக்கல, முகமே மாறி போயிடுது. இதை பார்த்துட்ருக்கிற ஹெவனில் இருக்கிற அம்மாவும் கேட்குறாங்க, அப்போது என் பொண்ணோட லவ் ஹீரோவான டீ தானே அப்படிங்கிறதுக்கு அது இன்னும் பொண்ணே முடிவு பண்ணல. காதல் விஷயத்தில் அவளுக்குள்ள அந்த கன்ஃபியூஸ் இருக்குது, அவளுக்கு டீயை பிடிச்சிருக்கு, பட் இருந்தாலும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்க தான் செய்யுதுங்கிறாங்க. இங்கே ஓரன் வீட்டுக்கு வந்துட்டாலும் ரொம்ப சோகமாக இருக்காளா? என்னம்மா என்னாச்சு, எகெயின் டீ வந்து உங்கள்கிட்ட சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலையா, இல்லை ஏதாவது சொல்லிட்டாரா அப்படிங்கிறதுக்கு டீ எல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் டீயும் நானும் பேசிக்கிறப்போ எப்போவுமே லலித்தை பற்றி தான் பேசுகிறோங்கிறாங்க. ஆமாம்மா, கொஞ்ச நாளாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காளா, அதுக்காக பேசியிருப்பாங்கிறாங்க. அப்படி இல்லைப்பா, நானும் டீயும் பேசிக்கிறப்போ ஆஃபீஸை பற்றி பேசுகிறப்போ அப்போது பியூட்டியோட டாபிக் வந்தால் பரவாயில்ல, பட் எப்போவுமே வருது. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஒரு லவ் பேர்ட் அவர் வச்சுட்ருக்காரு, அதுக்கு பியூட்டின்னு கூட பேர் வச்சு பேசிகிட்ருக்காரு. இதில் எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறப்போ அவரோட அப்பா இருந்துட்டு, நீ வந்து ஹீரோ டீ மேலே ரொம்ப அஃபெக்ஷனை வச்சுக்காத, ஏன்னா எனக்கு என்னமோ கிரேஸ் மில்லர் சொன்ன அந்த காம்படிஷனில் வின் பண்ண போகிறது ஜேட் கார்மெண்ட்ஸோட பிரசிடென்ட்டான ஜேடுன்னு தான் நினைக்கிறேன். அவன் வின் பண்ணிட்டான்னா இந்த தாய்லாண்ட்லேயே நம்பர் 1 கார்மெண்ட்ஸ் அவனோட தான் இருக்கும். நீ டீ கூட பழகிற, டீயை கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னப்பெல்லாம் ஓகே, பெரிய நம்பர் 1 கார்மெண்ட்ஸோட பிரசிடென்ட் அப்படிங்கிற முறையில் தான் நான் யோசித்தேன். ஸோ நீ ஓவராக அவன் மேலே ஸ்டிக் ஆகாத. ஏன்னா ஒரே செகண்டு கிரேஸ் மில்லர் சொன்ன அந்த காம்படிஷனில் அவங்க வச்ச டிமாண்டில் ஜேட் வின் பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, அடுத்து நம்பர் 1 கம்பெனி அவனோட ஜேட் கார்மெண்ட்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்போ நம்பர் 1 கம்பெனியாக இருக்கிறவனோட யங் பிரசிடென்ட்டுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னதும், அப்போ நீங்கள் பேசாமல் இருங்க, ஈவன் ஜேடுக்கு கூட ஹீரோயினை தான் பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே பியூட்டியை தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சே, ஏமா நீ இப்படி பேசுகிற, உங்ககிட்ட அழகு, அறிவு, அந்தஸ்து, நல்ல மனசு எல்லாமே இருக்குது, ஹீரோயின் கிட்ட அழகு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ஓரனோட அம்மா என்ன தான் ஓரனுக்கு சமாதானம் சொன்னாலும் ஓரனுக்கு புரிஞ்சு போச்சு, ஹீரோவுக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ எங்கள் வீட்டுக்கு வர்றப்ப பேடோட வந்துடுறாங்களா. கேட்டு பார்த்துட்டு, என்ன இன்னைக்கு வர்றப்ப இவ்வளோ கூப்பிட்டு வந்துட்டியாட்டிருக்கு, அது என்னமோ நாங்களும் அழகாத்தாண்டா இருக்கோம், எங்களையெல்லாம் எவனும் கொஞ்சம் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அது ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கு. கேட்ட ஹீரோயின், நீ பேசுறது அவனுக்கு தான் கேட்காது, எனக்கு கேட்கும், தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட கையிலேயே உட்காந்துருக்காங்க. ஹீரோ உனக்கு பசிக்குதான்னு சொல்லி சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்துட்டு நார்மலாக பேசிக்கிட்டே இருக்கிறப்போ, உன்னோட கோபம், நீ முரண்டு பிடிக்கிறது, நீ ஒவ்வொரு டைம் உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷனில் மாற்றுறதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு பியூட்டியை தான் ஞாபகப்படுத்துகிறேன். அவளை நான் பியூட்டின்னு கூப்பிட மாட்டேன், பட் அவள் பேர் தான் உனக்கு வச்சேன், ஏன்னா எல்லாரும் அவளை அப்படி தான் கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட உன்னை பார்க்குறப்போ லலித்து மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே சொன்னவருக்கு உண்மையிலே நம்ம ஹீரோயினை நினச்சி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு ஆட்டிடியூட் இருந்துச்சுன்னா நாளைக்கு எப்படி அவ்வளோ பெரிய கம்பெனி நீ மேனேஜ் பண்ணுவேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நீ கம்பெனி மேனேஜ்மெண்ட் வரைக்கும் வந்துட்ட, இன்னும் 1 மாதம் தான் இருக்குது, அதை தாண்டுனா நான் மனுஷியாக இருப்பேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்போ இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹீரோயின் பேர்டாகவே இருந்தாலும் அவங்க அலறது, அவங்க முகம் மாறுறதால ஹீரோவால் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஸோ அவருக்கு புரியுது, ஏன் சடனாக சைலண்ட் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் சாய்ச்சிக்கிட்டு ஆறுதல் படுத்துகிறாங்க, நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. இதை பார்க்குற ஹீரோயினை டிஸ்டர்ப் ஆகி ஹீரோவை லிப்பில் கிஸ் பண்ணிடுறாங்க. உலக ட்ராமா வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு பேர்ட் ஹியூமனை கிஸ் பண்ணியிருக்கு. இதோ ஹீரோக்கு ரியலைஸ் ஆகுது, ஏய் நீயே வந்து என்ன கிஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு இவரே கிஸ்ஸும் பண்ணிடுறாங்க. சரி நீங்கள் ஏறு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பெட்டில் வச்சுட்டு போனதும் அப்போ தான் ஹீரோயின் யோசிக்கிறாங்க, என் உயிரை விட அதிகமாக நேசிக்கிற ஒரு மனுஷங்கிட்ட இருந்து நான் கிஸ் வாங்கணும், வாங்கிட்டேன், பட் நான் ஏன் இன்னும் பேர்டாக இருக்கேன் அப்படிங்கிறப்போ அங்கே அந்த கார்டியன் ஏஞ்சலோட வாய்ஸ் அசரீரி மாதிரி கேட்குது. நீ உயிரை விட உன் வாழ்க்கையை விட அதிகமாக நேசிக்கிற ஒருத்தனோட கிஸ் நீ வாங்கணும்னா அப்போ நீ ஹியூமனாக தான் இருக்கணும், பேர்டாக இருக்கிறப்ப வாங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீ ஃபஸ்ட்டே சொல்லலை, இப்போ வந்து திடீர்னு ரூல்ஸை மாற்றிட்டு இருக்க அப்படின்னாலும் ஹீரோயினுக்கு அந்த லவ் ஃபீல்டில் இருக்காங்க, அவங்க ஃபஸ்ட்டே மீன் பண்ணி கிஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹீரோ கிட்ட இருந்து கிஸ் வாங்கியிருக்காங்க. பட் சடனாக என்ன தோணுதுன்னா, அது எப்படி, நான் லலிதா இருக்கிறப்போ அவன் சத்தியமாக நான் நேசிக்க மாட்டான், அவன் பேர்டாக இருக்கிறப்ப மட்டும்தான் நான் நேசிக்கிறேன், என்னை கிஸ் பண்ணுறான், இந்த 1 மாதத்துக்குள்ளே எப்படி நான் மனசை ஜெயிச்சு அவங்ககிட்ட இருந்து கிஸ் வாங்க முடியும். அது இல்லாமல் ஓரனை தான் அவன் பர்ஃபெக்ட்னு நினைக்கிறான், என்ன எப்படி அவன் பாப்பான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறப்போ ஹெவனில் இருக்கிற அம்மாவும் கேட்குறாங்க,
ஏன் இப்படி பண்ணீங்க? அவள் பேர்டாக இருக்கிறப்பவே அவள் நேசிக்கிற ஒரு பர்சன் கிட்டேருந்து கிஸ் வாங்கினா அது கணக்கில் எடுத்துக்கலாம்ல அப்படிங்கிறப்போ அதுக்கு வாய்ப்பில்லை. எவ்வளோ பேர் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு கிஸ் பண்ண தான் செய்கிறாங்க. பட் ஹீரோயின் லலைத்தான் இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ அவள் யாரை உயிரை விட அதிகமாக நேசிக்கிறாளோ அந்த மனுஷங்கிட்டேருந்து தான் அவளுக்கு கிஸ் கிடைக்கணும். அப்போ தான் அந்த காதல் முழுமையடையும். இப்போ இவள் பேர்டாக இருக்கிறப்போ அந்த கிஸ் வாங்கிட்டா அவள் மனுஷியாக மாறிட்டா அப்படின்னா அது ஹீரோக்கு தெரியாதே. அப்போ அவனோட காதல் எங்கே போச்சு? அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேர்ட், ஒரு ஃப்ரெண்ட்லியாக லவ்லியாக கிஸ் பண்ணியிருக்கான், அவ்வளோதான். நான் அவகிட்ட உன் உயிரை விட அதிகமாக நேசிக்கிற ஒருத்தங்கிட்ட இருந்து நீ கிஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னப்போ அந்த காதல் உன் பொண்ணுக்கிட்ட மட்டும் கிடையாது, உன் பொண்ணு நேசிக்கிறவங்க கிட்ட இருந்தும் வரணும். பட் இப்போ தான் பியூட்டியே அவளோட காதலை உணர்ந்து ஹீரோ தான் நம்ம நேசிக்கிறோம், அவன் தான் நம்ம வாழ்க்கைன்னு அவள் மட்டும்தான் உணர்ந்திருக்கா. அவள் மட்டும் உணர முடியாது, அவனும் உணர்ந்தா தானே கரெக்டாக இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ குளிச்சுட்டு வந்துடுறாங்க, தூங்கிடுறாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ பார்த்துக்கிட்டே ஹீரோயின் தூங்காமல் இருக்காங்க. பேர்டாக இருக்கிறப்போ உனக்கு என் மேலே இருக்கிற காதல் நான் உண்மையில் மனுஷியாக லலிதா இருக்கிறப்போ இருக்குமா? வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி ஹீரோயின் பேசுகிறது எல்லாமே அவருக்கு ஒரு பேர்ட் கத்துற மாதிரி தானே இருக்கும். என்ன இன்னும் தூங்காமல் இருக்க பியூட்டி வா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் சாச்சுக்க, உனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் பேர்டாக இருக்கிற பியூட்டி தான் பிடிச்சிருக்கு. ஹியூமனாக நான் பியூட்டியாக மாறிட்டேன்னு வெயி, அவளை நீ வெறுக்கிற. சின்ன வயசுலேருந்து அந்த லலித் பியூட்டி நீ ரொம்ப வெறுக்கிற. இப்போ கூட உன் கனவு ஃபுல்லாக ஓரன் மேலே தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கே. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே என்ன நடக்க போகுது, என்ன மாற போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி இந்த ஒரு மாதத்தில் நீ திருப்பி என்னை காதலிப்பியா? அது ஒரு வருஷமே ஆனாலும் அது நடக்காது. என்ன சின்ன வயசுல நான் அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதுதான் உனக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும் என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பிட்டே தூங்கி போயிடுறாங்க. அப்படியே விடியவும் செஞ்சிருது. இவங்க லேட்டாக தூங்கினதுனாலையும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது தூங்கினதுனாலையும் விடியறதுக்கு முன்னாடி இவங்க பேர்டாக பறந்து போயிடுவாங்க இல்லையா, அது அப்படியே மறந்து போச்சு. விடிஞ்சதுக்கு அப்புறமும் தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க பேர்டாக இருந்து ஹியூமனாக மாறுறப்போ ட்ரெஸ்ஸே போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா, வெளிச்சம் பட்டு இவங்க எந்திரிச்சிடுறாங்க. ஐயோ நம்ம இங்கேருந்து கிளம்பவே இல்லை, என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ கரெக்டாக அலாம் வேற அடிக்குது. ஹீரோ வேற முழிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நடந்தது அப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருந்தது, என்னோட ட்ராமா செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட மற்ற சேனல்ஸோட லிங்க், என்னோட சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஒன்ஸ் போய் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். தேங்க்யூ.